வெல்கம் பேக் டு சேனல் ஹாப்பி லைஃப். இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து ஆஃப்டர் a லாங் டேஸ் நான் வந்து இன்றைக்கி வீடியோ போடுறேன். வெரி சாரி, இனிமேல் தொடர்ந்து வீடியோ போடுறேன். கொஞ்சம் பிஸியானனால தான் நம்ம இயரிங் கலெக்ஷனுக்கு அப்புறம் நான் எதுவுமே போடல. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா உங்களுக்கு டைட்டிலே தெரிஞ்சிருக்கும். நம்ம வந்து எங்கள் கேரளாவை எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். மீன்ஸ் நான் இருக்கிற ஊரை கேரளாவே ஒரு செம அழகான ஊர் இல்லையா? நீங்கள் கண்டிப்பாக கேரளா வந்தீங்கன்னா இடுக்கி டிஸ்ட்ரிக்ட்டுக்கு வாங்க. இடுக்கி டிஸ்ட்ரிக் வந்து ரொம்பவே அழகான இடம். நானும் அங்கே தான் இருக்கேன். இங்கே வந்து ஏலக்காய் தோட்டம்லாம் நிறைய தான் இருக்கும். நாங்கள் இன்றைக்கி அதெல்லாம் பார்க்க போகிறோம், நிறையா பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறந்து போட்டேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். 2 டேஸாகவே செம மழை பெஞ்சா நான் எடுக்க மாட்டேன். வெரி சாரி ஃப்ரெண்ட்ஸ். இனி மழை பெஞ்சா கண்டிப்பாக ஒரு ஷார்ட்ஸ் போடுறேன். ஓகே, வாங்க இப்போ சுற்றி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவர்ஸ் பார்த்தாலே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இது நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா காய்ஸ்? யாரும் கேள்விப்பட்டிருக்காங்களே இருக்க மாட்டீங்க. சாரி, கேள்விப்படாமல் யாரும் இருந்திருக்க மாட்டீங்க. திஸ் இஸ் ஹிபிஸ்கஸ். அதாவது மழை பெஞ்சு காற்றெல்லாம் பார்த்தீங்க அழகாக இருக்குது. அண்ட் இது என்னென்னா ஏலக்காய் தோட்டம் பாருங்கள். நான் நாளைக்கு எங்கள் தோட்டத்தில் போய் நான் கண்டிப்பாக ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். ஓகேவா? நாளைக்கு போகிறோம் நினைக்கிறேன். சொல்லியிருந்தாங்க தெரில. எங்கள் காட்டில் போய்ட்டு மீன் சரணா இருக்காங்களா பாருங்கள். இந்த இலைகள்லாம் இந்த செம்பருத்தி பூ தான் இருக்குது. இப்படி சும்மா சுற்றி எப்படி கட்டுறேன். இங்கே பாருங்கள், இங்கேருந்து நம்ம ஃபஸ்ட்டு வரலாம். அண்ட் இங்கே ஒரு வீடு இருக்கு இல்லையா? அது எங்கள் ஆன்ட்டியோட வீடு. மீன்ஸ் எங்கள் அப்பாவோட சிஸ்டர் வீடு இது. நீங்கள் வந்துட்டு செம்பருத்தி பூக்கள் அந்த செடி இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா இது புதினா. ஓகேவா? இதெல்லாம் செம்பருத்தி, ஏலக்காய் பார்த்தீங்களா செடி தோட்டத்துலலாம் பாருங்க. இப்படி தான் இருக்கும். இப்படி சும்மா அப்படி சுற்றி காட்டுறேன். மொட்டு பாருங்கள், செம்பருத்தி இதோட மொட்டு. பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு. அண்ட் இது வந்துட்டு இதோட இலை சொல்லுவாங்க. இது என்னன்னு தெரில. பாருங்கள் சுற்றி ஒரு நம்ம வீட்டை சுற்றி செடிகளாக இருந்தால் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்களேன். மரம் செடியெல்லாம் தான் இருக்குங்க எங்கள் வீட்டுக்கு எல்லாம். இதெல்லாம் நம்ம டெரஸ் பாருங்கள். இது சும்மா இப்படி தான் டெரஸ்லாம் என்ன இங்கே டேங்க் கொண்டது இருக்குது பாருங்கள். இங்கே தான் நான் உங்களுக்கு வீடியோ ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அண்ட் இது ஸ்டேர்ஸ் இருக்குது, கீழே வீடு இருக்குது. நான் ஒன் டைம் கண்டிப்பாக ஹோம் டூர் போடுறேன். பாருங்கள் எவ்வளோ அழகான செடி கொடிகள். இப்போ வந்து நீங்கள் சும்மா சுற்றி பார்த்துட்டு வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங். இவ்வளோ தான். நாளைக்கு இங்கே தோட்டத்துக்கு போயிட்டு வேணும்னா நான் போடுறேன், கண்டிப்பாக போடுறேன். ஓகே, டாட்டா, see you.